Hi friends, நம்ம வந்து இப்போ எக்ஸாம்பிள் 1.2 வந்து பார்க்க போகிறோம். ஸோ எக்ஸாம்பிள் 1.2ல நம்மளுக்கு ஏன்னு ஒரு மேட்ரிக்ஸ் தந்துட்டாங்க ABCD. ஸோ இதான் இதோட எலமெண்ட்ஸ். நம்மள A இன்வர்ஸ் ஃபைண்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. அண்ட் A வந்து ஒரு நான் சிங்குலர் மேட்ரிக்ஸ். ஓகேவா? அப்படின்னா நம்மளுக்கு என்ன கண்டிஷன்னா டிட்டர்மினன்ட் ஆஃப் A வந்து நம்மளுக்கு நாட் ஈக்குவல் டு 0. அப்போது நாட் ஈக்குவல் டு 0னா இதோடைய டிட்டர்மினன்ட் என்ன? ஸோ இந்த மாதிரி ஒரு 2x2 மேட்ரிக்ஸ் தந்துட்டாங்கன்னா இது டிட்டர்மினன்ட் நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்? ஸோ சாரி, அது வந்து அட்ஜாயிண்ட்டுக்கு இப்போ டிட்டர்மினன்ட் அப்படின்றது நம்ம வந்து இதை மல்டிப்ளை பண்ணுவோம் இல்லையா? ஸோ AD மைனஸ் BC அப்படின்றது டிட்டர்மினன்ட்டு. இப்போ நம்மளுக்கு A இன்வர்ஸ் வேணும்னா இதுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னா 1 பை டிட்டர்மினன்ட் ஆஃப் A இன்ட்டு அட்ஜே அப்படின்றது. ஸோ இதில் வந்து அட்ஜே அப்படின்றது என்னது? அட்ஜே அப்படின்றது நம்ம இந்த மாதிரி 2x2 மேட்ரிக்ஸ்க்கு எப்படி கண்டுபிடிக்கலாம்னா இந்த டயகனல் இருக்குது இல்லையா? ஓகேவா? ஸோ இது ரெண்டுத்தையும் நம்ம வந்து இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கணும். இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கிட்டு இதோடைய சைனை மட்டும் நம்ம சேஞ்ச் பண்ணணும். இப்போ இதுதான் இதுக்கு அட்ஜாயிண்ட். ஓகேவா? 2x2க்கு வந்து இப்படி கண்டுபிடிக்கலாம். இப்போ நம்ம வந்து இதில் சப்ஸ்டியூட் பண்ணும்போது A இன்வர்ஸ். ஸோ A இன்வர்ஸ் வந்து 1 பை இது வந்து நம்மளுக்கு AD மைனஸ் BC அண்ட் இது வந்து நம்மளுக்கு நாட் ஈக்குவல் டு 0. இதான் கண்டிஷன். இன்ட்டு அட்ஜே வந்து நம்மளுக்கு D மைனஸ் B மைனஸ் CE. ஸோ இதுதான் நம்மளுக்கு A இன்வர்ஸ்னுடைய வேல்யூ.